வணக்கம் ஜெகன் மெட்டல் மார்ட் வியூவர்ஸ். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் மினி ஃப்ரிட்ஜ். ப்ளூ ஸ்டார் பிராண்டோட 45 லிட்டர்ஸ் மினி ஃப்ரிட்ஜ் தான் இப்ப நீங்க பாத்துறீங்க. 1 இயர் ப்ராடக்ட் வாரண்டி அண்ட் கம்ப்ரஸருக்கு 5 இயர்ஸ் வாரண்டி. ஐஸ் கியூப்ஸ் கூட இதுல நீங்க வச்சுக்க முடியும். சோ அதுக்கு ஸ்பெஷலா ஒரு ட்ரே கொடுத்திருக்காங்க. சோ ஹாஸ்பிடல்ஸ் எல்லாம் வந்து மெடிசின்ஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி மினி ஃப்ரிட்ஜஸ். ப்ளூ ஸ்டார் பிராண்ட் மினி ஃப்ரிட்ஜோட எம்ஆர்பி 11990 ஆகுது. பட் நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்டோட சம்மர் ஆஃபர்ல வெறும் 8990 ரூபாய்க்கு நீங்க இந்த ஃப்ரிட்ஜ் ஆஃபர் பிரைஸ்ல வாங்கிக்கலாம். ஹையர் பிராண்டோட 42 லிட்டர் மினி ஃப்ரிட்ஜ் தான் பாத்துட்டு இருக்கீங்க. மெடிசின்ஸ், சின்ன சின்ன வாட்டர் பாட்டில்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நீங்க இதுல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். கண்ட்ரோல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. 1 இயர் ப்ராடக்ட் வாரண்டியும் 5 இயர்ஸ்க்கு கம்ப்ரஸர் வாரண்டியும் கிடைச்சிருது. இதனுடைய எம்ஆர்பி 13990 ஆகுது. பட் நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்டோட ஆஃபர் பிரைஸ்ல வெறும் 9499 ரூபாய்க்கு இந்த ஹையர் பிராண்டோட மினி ஃப்ரிட்ஜ் நீங்க வாங்கிக்கலாம். ப்ளூ ஸ்டார் மற்றும் ஹையர் பிராண்ட் மட்டும் இல்லாம எல்ஜி அண்ட் கோத்ரேஜ் பிராண்டோட மினி ஃப்ரிட்ஜஸ்மே நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்ல அவைலபிளா இருக்கு. நீங்க மினி ஃப்ரிட்ஜஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல கொடுத்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர் நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்டோட வெப்சைட்ல நீங்க போய் ஆன்லைன்லயே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.